Hi friends, welcome to logu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ரைடு சிக்கன் KFC ஸ்டைலில் வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம், வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்குறோம். நல்லா பெரிய பெரிய பீஸ் அது மாதிரி எடுத்துக்கோங்க, வித் ஸ்கின்னோடு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு இதில் சேர்த்துக்குங்க. அடுத்தது கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம 300 ml மோர் சேர்த்துக்கலாம். இது மோர் சேர்த்துக்கிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஓவர் நைட் வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்படி இல்லாட்டி குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது நம்ம இது முன்னாடியே இது வந்து மேரினேட் பண்ணி ஊற வைக்கணுங்க. இப்போ அதுக்கு நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு மைதா ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். பெப்பரிக்கா பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெப்பரிக்கா பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் ரெட் சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆனியன் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது கார்லிக் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆனியன் பவுடர் கார்லிக் பவுடர் இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது கார்ன்ஃப்ளாக்ஸ் கொஞ்சமாக போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளாக்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தேவையில்லை. இப்போ அந்த மிக்சரை கூட எதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு 2 முட்டையை உடச்சி இதில் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நைட் ஃபுல்லாக ஊறின சிக்கன் ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து முட்டையில் ஒரு டிக் பண்ணி அடுத்தது வந்து மைதா அந்த மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த மிக்சரில் ரெடி பண்ணிக்கலாம். எப்போயுமே இது மாதிரி நம்ம மேரினேட் பண்ணுறப்ப 2 கை தான் யூஸ் பண்ணணும். ஒரு கை வந்து நம்ம முட்டையில் டிக் பண்ணி எடுத்துக்கணும், இன்னொரு கை வந்து அந்த மிக்சர் வந்து அதை படாமல், இல்லாட்டி கையில் வந்து பிசு பிசுன்னு ஓட்டும். அதுக்காக நீங்கள் இது மாதிரி பண்ணணும். இதே மாதிரி மீதி உள்ளது எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு கை வந்து ஃபுல்லாக நீங்கள் எக் ஒயிட்டை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை போட்டுட்டு அடுத்தது இன்னொரு கையில் வந்து இது மாதிரி நீங்கள் மேலே இருக்கிறத ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் கையில் நல்லா ஒட்டாமல் அது நம்ம வச்சுருக்கிற மிக்சர் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இதே மாதிரி வந்து எல்லாத்தையும் எடுத்து டிக் பண்ணி மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்ச வாட்டிக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சிக்கன் குறைஞ்சது 20 மினிட்ஸ் வந்து ஃப்ரை ஆகணும். ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியான KFC ஃப்ரைடு சிக்கன் நம்ம வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் லோகு கிச்சன். அறுசுவை இது தனி சுவை. மறந்துடாமல் லோகு கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு